எதுக்குடா சண்டை போடுறீங்க? அப்புறம் என்னடா என்னோட சட்டை இருக்கான், பேண்ட் இருக்கான், சட்டி இருக்கான், டவுசர் இருக்கான். முந்தா நாள் சீப் எடுத்துட்டு வந்த பேப்பர் தெரியும். அப்படி நீங்க எங்க போயிட்டு வரியா? நைட் ஷிஃப்ட் ஒரு ஹெவி வேலை. இப்பதான் வர மாப்ள. ஏன் மேனேஜர் அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவும் கேட்டாரா என்ன? மாப்ள இல்ல பாவாடை கட்டிட்டு வந்திருக்கீங்களா அதான் கேட்டேன். ஆளி வீட்டுக்கு போனேன் அப்படியே வந்துட்டேன். ஆளு வீட்டுக்கு? ஆமா, ஏன் கரெக்ட் பண்ண ஒரு ஐடியா கேட்டேன்னா என்னாச்சு யோசிச்சு? அதான் மாப்ள எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கும். உங்ககிட்ட என்ன திறமை இருக்கு? நான் ஸ்கூல்ல இருந்து நல்லா பாடுவேன் மாப்ள. இது போதுமே மாப்ள. நாளைக்கு அந்த போய் கூட்டிட்டு வரேன். நீ பாடுற பாட்டுல அந்த பிள்ளை அசந்து போய் அசராம அதே இடத்துல நிக்கும் மாப்ள. கேரட்டு மாப்ள. நீ பாடுற பாட்டுல அந்த பிள்ளை அசந்து போய் அசராம அதே இடத்துல நிக்கும் மாப்ள. ஜனகன மனகதி நாயக